நம்ம கஸ்டமர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா வெண்டங்காயும் தக்காளியும் போட்டிருந்தாங்க. அது காப்பு முடிஞ்சிருங்க, வெட்டி விட்டுறலாம் வாங்க அப்படின்னாங்க. நானும் சரின்ட்டு ரொட்டாவேட்டரை மாட்டிட்டு போய் ஓட்டிகிட்டு இருந்தேங்க. அப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு எலி ஒன்று வந்து ஓட்டின காட்டுக்குள்ளே தென்பட்டுதுங்க. எனக்கு மனசே கேட்கலிங்க. காகம் நிறையா சுற்றிட்டு இந்த எலியை பிடிச்சிருமே என்னமோ அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி व्यசனமாக இருந்ததுங்க. நம்ம ரொட்டாவேட்டர் ஓட்டுறமே அதுலேயும் சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுங்க இறங்கி போய் அந்த எலியை முடுக்கி விட்டுங்க. அது என்னடானா நம்ம காலுக்குள்ளேயே ஒடியாருதுங்க. அப்புறம் அதை இதையும் மண்டிங்க காகத்துக்கிட்ட மாட்டாத மாதிரிங்க எலி முடுக்கி விட்டுங்க. அது சல்லுன்னு சேஃபான ஒரு இடத்துக்கு போயிடுச்சுங்க. என்னமோ அது எலியை காகம் பிடிச்சா எனக்கு என்ன வருதுங்க, என்னமோ மனசு கேட்கலிங்க. அதனால் முடுக்கி விட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.